இவங்க எதுக்காக இவங்களுக்கு இவ்ளோ ரெஸ்பெக்ட் தெரிஞ்சுக்கலாமா? 15 வயசுல உன்னோட ஹைட்டும் போதாது திறமையும் போதாதுன்னு ஸ்கூல் பாஸ்கெட் பால் டீம்ல இருந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்ட ஒரு சின்ன பையன் மைக்கேல் ஜோர்டன். ஆனா அடுத்த கொஞ்ச வருஷத்திலேயே உலகமே அண்ணாந்து பாக்குற அளவுக்கு, ஏன் கிராவிட்டிய தோத்து போற அளவுக்கு ஏர் ஜோர்டனா அவதாரம் எடுத்தாரு. அதுக்கப்புறம் 6 NBA சாம்பியன்ஷிப்ஸ், 5 MVP அவார்ட்ஸ், பாஸ்கெட் பால் ஹிஸ்டரியிலேயே கோட்னு சொல்ற அளவுக்கு டாமினேஷன். ஆனா இந்த சக்சஸ் எல்லாம் ஜார்டனுக்கு அவ்வளவு ஈஸியா கிடைக்கல. ஏன்னா அவரே சொல்றாரு, நான் என் லைஃப்ல 9000 ஷாட்டை மிஸ் பண்ணிருக்கேன், 300 மேட்ச்ல தோத்து போயிருக்கேன், முக்கியமா 26 தடவை வின்னிங் ஷாட்டை போட முடியாம மிஸ் பண்ணிருக்கேன். ஆனா அதனாலதான் நான் இன்னைக்கு சக்சஸ்ஃபுல் மேனாவே மாறி இருக்கேன்னு சொல்றாரு. கரெக்ட் தான் இல்ல? டு லேர்ன் ஹவு டு சக்சீட் ஃபர்ஸ்ட் யூ லேர்ன் ஹவு டு ஃபெயில். இதே மாதிரி நீங்களும் இப்போ உங்க லைஃப்ல தோத்து போயிருக்கலாம். பட் அந்த ஃபெயிலியர் உங்களை ஸ்டாப் பண்ணணுமா இல்ல ஷார்ப் பண்ணணுமாங்கறத நீங்க தான் டிசைட் பண்ணணும். ஃபெயில் மோர், ட்ரெயின் மோர், வின் மோர்.